வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோ மூலமா அவங்க எல்லாரையும் வந்து சந்திக்கல. ரொம்ப சந்தோஷங்க. முதல்ல வந்து என்ன சொல்லலாம், சாரிங்க. 2-3 மாசமா வந்துட்டு நான் வந்துட்டு வீடியோ போடல. சில பேர்லாம் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். சில பர்சனல் கமிட்மெண்ட்னால தான் வீடியோ வந்து போட முடியலங்க. அதுக்கு கூட இடையில ஒரு வீடியோ வந்து சொல்லிடலாமான்னு நினைச்சேன். இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் பர்சனல் வேலைகள்லாம் இருக்குது, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டுனேன். ஆனா அந்த வேலையெல்லாம் எப்போ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டைமே தெரியாம இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ஒரு டைம் சொல்லிட்டு திரும்ப போடாம இருக்க வேண்டாமே அப்படிங்கறனால தான் சரி இந்த வேலையெல்லாம் முடிஞ்சோன்னா நம்ம ஒரு வீடியோ வந்து போட ஸ்டார்ட் பண்ணலாம், அப்லோட் பண்ண ஆரம்பிக்கலாம்னு நினைச்சேன். அது வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வாரம் 5 வாரம் ஆனது. அப்புறம் அப்படியே வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து ஒரு 3 மாசம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து தேங்க்ஸ் சொல்லணுங்க. ஏன்னா இந்த நான் வீடியோ போடாத இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல்ல வந்து 25,000 சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க. இங்க வந்து ஸ்ப்ரிங் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரெகுலரா என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் தெரியும். ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகிற டைம்ல வந்து வீட்டு வாசல்ல வந்து இந்த வயலட் கலர் பூ வந்து பூத்திருக்கிறது ரொம்ப அழகா இருக்கும். இப்போ வந்து அந்த பூவை பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம வீடியோக்குள்ளார போகலாங்க. இப்ப என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு தேவையான அந்த பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அப்புறமேட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதை எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எனக்கு ஏற்றது மாதிரி கொஞ்சம் வசதியா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்ம வேலை செய்யறப்ப கொஞ்சம் வந்துட்டு ஈஸியா இருக்கும். அதனால அந்த மாதிரி வந்து செய்வேங்க. இப்ப அதான் செய்ய போறேன். இது எல்லாம் வந்து எனக்கு ஈவினிங் வாங்கிட்டு வந்ததுனால பண்ணல. அது மட்டும் காரணம் கிடையாது. சரி வீடியோவும் எடுக்கலாம் அப்படிங்கறதுனால தாங்க வந்துட்டு இப்ப காலையில இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். வாரத்துல ஒரு நாள் வந்து கொஞ்ச நேரம் டைம் போட்டு எனக்கு தேவையானதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பச்சை மிளகாயில இருக்க காம்பெல்லாம் எடுத்துட்டு அலசிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு எடுத்து உள்ளார வச்சுக்கலாங்க. ஏன்னா அந்த காம்புனாலதான் வந்து அழுக ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு மட்டும்தாங்க எந்த ஒரு காயெல்லாம் வச்சிருக்கிறது. வாரம் வந்து இது காய்கறி வந்து கண்டிப்பா வந்து புதுசா போய் வாங்கிட்டு வந்துருவேன். அதே மீறி ஏதாவது கொஞ்சம் மீற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து ஒரு வாரம் ஆகும். கொஞ்சம் எல்லா டைமும் நம்ம கரெக்டா அதே மாதிரி யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பழசு இருக்கும் பாத்தீங்களா, அது ஒரு வாரம் முடியிறப்ப வந்து துவையெல்லாம் வந்து அரைச்சிருவாங்க. அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது ஃப்ரெஷ்ஷா வாங்கி நம்ம செய்யலாமே அப்படிங்கிறது தான். இது வந்து இந்த மாதிரி பண்றப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணு ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இன்னொரு இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த வேலை செய்யறப்ப வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பச்சை மிளகாய் வந்துட்டு தண்ணி நல்லா வடியட்டுங்க. வடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு துடைச்சிட்டு எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். தண்ணி எந்த அளவு வடியுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஈஸியா இருக்கும். அடுத்ததா வந்துட்டு இதுதாங்க வந்து ஷெல் பீன்ஸ். இது வந்து நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். நேமா ஏதோ ஒரு வீடியோல காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுல இருக்க அந்த சீட்ஸை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது, உள்ளுக்குள்ளார இருக்கிறது. இது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, சீட்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஆனா வந்துட்டு இந்த மேல இருக்க தோல் வந்துட்டு சீக்கிரமா வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அதனால உள்ளுக்குள்ளார இருக்கிற இந்த சீட்ஸும் வந்துட்டு வீணாயிடும். அதனால இதை மட்டும் வந்து தனியா எடுத்து தனியா போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. ஆனா ஒரு வாரத்துக்குள்ளாரெல்லாம் இது எதுவுமே வந்து வீணா போகாதுங்க. இப்ப இருக்கிற மாதிரி அப்படியே வச்சாலே போதும், எதுவும் வீணாலாம் போகாது. என்ன ஒரு இது பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி பீன்ஸ், இன்னைக்கு பட்டாணி இந்த டைம் வந்து கிடைக்கல. இப்ப பச்சை பட்டாணி, இப்ப இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, இல்ல புதினால இருக்கிற இது எல்லாத்தையுமே இன்னும் சொல்ல போனீங்கன்னா பூண்டு, வெங்காயம், அந்த மேல நிறைய தோல் சருகெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் ஒரு டைம் கிளீன் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்து அந்த வாரம் முழுக்க அந்த கிச்சனை வந்து கிளீன் பண்ற வேலை கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுதான். இப்ப இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பீன்ஸா இருக்கும். ஆனா இதுக்கான தோல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து கிடக்கும். இது வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அதுல இருக்க ஈரத்தன்மை எல்லாம் வந்து அந்த டிஷ்யூ பேப்பரே வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணிடுங்க. அடுத்ததா வந்துட்டு கருவேப்பிலைங்க. கருவேப்பிலையை வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்படி வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் சும்மா ஒரு தாம்பாளத்திலேயே தட்டிலேயே வந்து உருவிட்டு அதுலயும் சில நேரம் வந்து ஈரம் இருக்கும். ஏன்னா ஈரம் இருக்கிறது வந்து போறதுக்காக கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுட்டு எடுத்து வச்சிருவாங்க. இது வந்து கருவேப்பிலையை வந்து அலசிட்டு திரும்ப வந்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வைக்கணும்னா அது பெரிய வேலையா இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி அலசுறதெல்லாம் கிடையாதுங்க. அப்படியே எடுத்து வச்சிருவேன். டெய்லி யூஸ்க்கு எப்ப தேவையோ அப்ப வந்து எடுக்கும்போது அலசிக்கிறதுங்க. ஏன்னா இதுல அங்கங்க கொஞ்சம் ஈரமா இருந்துச்சுன்னா கருவேப்பிலை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கொஞ்சம் 2-3 நாளா ஈரத்தன்மைக்கு ஏற்றது மாதிரி கலர் வந்து மாற ஆரம்பிச்சிருது. ஒரு மாதிரி வந்து ப்ரௌன் கலரா இல்லாட்டி ஒரு மாதிரி கருப்பு கலரா அந்த மாதிரி வந்துட்டு மாற ஆரம்பிச்சிருதுங்க.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பூண்டு. பூண்டுல இருக்கிற மேல் தோலெல்லாம் மட்டும் எடுத்துட்டு இந்த பல்லு அது கட்டின்னு சொல்லுவோம், அப்படி இருக்கு பாத்தீங்களா, இதை வந்துட்டு உதுத்து மட்டும் எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததா வந்து சின்ன வெங்காயங்க. இது வந்து நம்ம ஊர் சின்ன வெங்காயம் மாதிரி இருக்காது, ஆனா கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நம்ம ஊர் இது வந்து பார்க்கலாம். இதுல இந்த எக்ஸ்ட்ரா தேவையில்லாத தோல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் ஒரே நேரத்துல கிளீன் பண்ணிக்குவேங்க. அடுத்ததா வந்துட்டு கொத்தமல்லிங்க, ரொம்ப சாஃப்டானது. இந்த அடியில் இருக்க வேறு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கலாம் எடுத்துட்டு, இது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கட்டா தான் கிடைக்கும். அது உள்ளார பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல அங்கங்க 1-2 இலைகள் வந்து அழுகி இருக்கும், இல்ல பழுத்து போயிருக்கும். அதெல்லாம் இருக்கிறத வந்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சோம்னா மற்றதும் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. ஏன்னா உள்ளார ஒரு சின்ன இலை அழுகி இருந்தா கூட என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து ஃபுல் கொத்தமல்லி கட்டையுமே வந்து வீணாக்கிடுங்க. அதே மாதிரி இப்ப வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சாலுமே நம்ம அப்பப்ப எடுத்து யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா, அப்ப வந்து ஓபன் பண்ணும்போதும் ஒரு டைம் செக் பண்ணிட்டு கொஞ்சம் பழுத்து இருக்குது, திரும்ப அழுகி இருக்குதா, மோஸ்ட்லி அப்படி வராது, அப்படி ஏதாவது எப்பயாவது இருக்குது அப்படிங்கிறப்ப அதையும் வந்து எடுத்துட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்குங்க. மத்த எந்த தலைக்கு வந்துட்டு நம்ம டிஷ்யூ பேப்பர் போடலனாலும் பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஆனா இந்த கொத்தமல்லி தலைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர், மேல கவர் பண்றதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டாதான் அது வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன்னு சொல்லும். அடுத்ததா வந்து இஞ்சி வந்து கழுவிட்டு எடுத்து வைப்பேங்க, அது வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுக்கும்போது இந்த மூடியில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து மேல வந்து இந்த மாதிரி இருக்கும். அது நம்ம எடுக்கிறப்ப இந்த மாதிரி அதிகமா இருக்கப்போ ஒரு தடவை டிஷ்யூ பேப்பர்லயோ இல்ல காட்டன் துணியிலையோ தொடச்சிட்டு மூடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வந்து தண்ணி படப்படதான் உங்களுக்கு வந்து பொருள்லாம் வீணாகும். ஸோ தண்ணி படாம இருக்கிறப்ப நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாவே வந்துட்டு இருக்குங்க. இஞ்சில இருக்கக்கூடிய மண் அழுக்கு இது எல்லாத்தையும் வந்து நல்லா கிளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமா வந்துட்டு வீணா போகாதுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது இஞ்சி பூண்டு பேஸ்டுக்காக வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து பூண்டுல வந்து எப்பயுமே வந்து நான் உரிச்சிட்டு அந்த நடுவுல இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து நான் எடுத்துருவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பூண்டா இருக்கும். இதே நம்ம ஊர்ல கிடைக்கும்ல, நான் நாட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும் பாக்குறதுக்கு. அதுல வந்து நம்ம உள்ளார என்னதான் கட் பண்ணி பார்த்தாலும் தேடியும் இருக்க முடியாது. இதுல இருந்து வந்து நான் எப்பயுமே வந்து எடுத்துருவேங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து எடுக்கிறது நல்லதுங்குவாங்க, சில பேர் வந்து எடுக்க வேண்டாங்குவாங்க. அதை பத்தி எனக்கு தெரியாது, உங்க யாருக்காவது தெரிஞ்சிருந்தா அதை பத்தி சொல்லுங்க. ஆனா அதுல வந்து கொஞ்சம் மொத்தமா இருக்கிறதுனால நான் யூஸ்வலாவே எடுக்கிறதே பழக்கமா வச்சிருக்கேங்க. இது வந்து இப்ப தண்ணி இல்லாம தொடச்சு வச்சிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வந்து காயட்டும், அதுக்கப்புறம் வந்து அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அளவு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து இஞ்சியை விட வந்து பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமா இருந்தா அந்த பேஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா இஞ்சிக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது, அதாவது பூண்டை விட ஸ்ட்ராங்கானது. அதனால வந்து எப்பயுமே பூண்டு கொஞ்சம் அதிகமா இருந்தா வந்துட்டு நல்லா இருக்கும். அளவு வந்து ஈக்குவலா எடுக்காம அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா வந்துட்டு நல்லா இருக்கும். இப்ப இதுல வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துட்டு கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குவாங்க. அதுக்கப்புறமேட்டுட்டு கொஞ்சமா வந்து எண்ணெய், அதாவது ஒரு சின்ன டீஸ்பூன்ல வந்து எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், இல்ல அதை விட கம்மியா எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாச்சுங்க. ஒரு வாரத்துக்கு வந்து எனக்கு இவ்வளவுதான் தேவைப்படும், கம்மியா தான் யூஸ் பண்ணுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் எப்பயுமே வந்து அந்த மூடி வந்து நல்லா டைட்டா இருக்கும், ஏர் கண்டெய்னர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, காத்து போகாதது, அந்த மாதிரி இதுல வந்து ஸ்டோர் பண்ணிக்குவாங்க. இப்ப வந்து பச்சை மிளகாவே நல்லா வந்து ஈரத்தை வந்து துடைச்சு எடுத்துக்கிறதுங்க. இப்ப எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேங்க. யூஸ்வலா நான் வந்து கண்ணாடி பாக்ஸ்லயே வந்து வைக்கிறதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த பக்கம் பாருங்க எவ்வளவு குப்பைன்னு சொல்றது. இது வந்து மெயினா வந்து இதை ஸ்டோரேஜ் பண்றதுக்கு காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா, கிச்சனும் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா எனக்கு கிளீனா இருக்கும். அடுத்தது ஃப்ரிட்ஜ்லயும் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத இதெல்லாம் வந்துட்டு உள்ளார வச்சுக்கிட்டே இருக்க வேணாம் பாத்தீங்களா. அதுதான் இந்த பேக் எல்லாம் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ரீசைக்கிள் வந்து ரீசைக்கிளுக்கு வந்து போ. இப்ப
அடுத்ததா வந்துட்டு குயிக்கா வந்து போடுறதுக்காக டீ, அதாவது சுடு தண்ணி வந்து வச்சிருக்கேங்க. என்ன டீ அப்படின்னு பாத்தீங்கன்னா டீ தூள்லாம் போட்டெல்லாம் கிடையாது. இது வந்துட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் சம்மர் வீடியோலயே போட்டிருப்பேன். இது வந்துட்டு இஞ்சி, இது வந்து துளசி, புதினா, இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து சின்னதா கட் பண்ணிட்டு வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சிருந்தேன். ஏன்னா எங்க வின்டர் வரும். அது மட்டும் இல்லாம துளசி எல்லாம் நம்ம கிடைக்காத நேரத்துல இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எப்ப வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அதை போட்டுதான் நீங்க டீ போட போறேன். இது ரொம்ப சிம்பிளானதான். எல்லா நேரத்துலயும் டீ காஃபி நம்ம ரெகுலரா குடிச்சா நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப அதிகமா எடுத்துக்க முடியாது இல்லைங்களா? அதனால அப்பப்ப சுடு தண்ணியில வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நமக்கு வேணுங்கிறதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் இனிப்புக்காக வந்துட்டு தேனையும் சேர்த்து குடிச்சோம் அப்படின்னா வந்துட்டு நல்லா இருக்குங்க. தண்ணி கொஞ்சம் சூடானதுமே வந்துட்டு இஞ்சியை போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா வந்து அந்த இஞ்சில இருக்க அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லா இறங்குங்க. ஏன்னா அது ட்ரை இஞ்சி தானே, இறங்கிடும். இஞ்சி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகு துளசியை வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு துளசியை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த சுடு தண்ணியை சூடா இருக்கு பாத்தீங்களா, இதுலயே வந்து துளசி இலை பாத்தீங்கன்னா அந்த வாசனை வந்து காஞ்சிருந்தாலுமே அந்த வாசனை வந்து நல்லா வந்து நமக்கு அந்த ஃபிளேவர் கொடுக்கும். டீ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப இன்னும் கொஞ்சம் சூடா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வெதுவெதுப்பானதுக்கு அப்புறம் ஹனி வந்து வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாங்க. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போங்க. நன்றி.